வணக்கம் எல்லாருக்கும். பார்க்கவே விளங்கி இருக்கும். இது ஆவி பிடிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிற கலவை. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விழிப்புணர்வு பதிவை பார்க்கலாம். நீராவி பிடிக்கும் பொழுது கவனம் தேவை. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. தலைப்பாரம் என்றாலோ அல்லது தலைவலி என்றாலோ எல்லாருமே கூடுதலாக ஆவி பிடிக்கிற பழக்கம் உண்டு. அதுவும் பார்மசியெல்லாம் ஆவி பிடிக்கிறதுக்கண்டே மெடிக்கல் கடையில் இருக்கிற டியூப் கேப்சியூல் ஒன்றை வாங்கி அதை சுடுதண்ணிக்க போட்டு ஆவி பிடிக்கிற பழக்கமும் சிலர்கிட்ட உண்டு. ஆனால் சிலர் வீட்டில் இருக்கிற தைலம், விக்ஸ் அல்லது சித்தாலேப ஏதாவது இருக்கிற தைலத்தை போட்டு ஆவி பிடிக்கிற பழக்கமும் சிலரிடம் உண்டு. ஆனால் இது சரியான செயற்பாடா என்று நான் படித்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பொதுவாக தைலங்கள் உடலின் வெளிப்பாடு அதாவது வெளித்தோள்களுக்கு மட்டுமே என்று எழுதப்பட்டிருக்கும். வெளியில் மட்டும் கால்லேண்டா கால் கையிலேண்டா நோவுகளுக்குன்னு சொல்லி எழுதியிருக்கும் அதில். ஆனால் இப்பொழுது அதை சுடுதண்ணீரில் ஊற்றி ஆவி பிடித்தால் மூக்கு வழியாகவோ வாய் வழியாகவோ உடலுக்குள் செல்லும் போது நுரையீரலோ தொண்டை பகுதியோ அதிக பாதிப்பை சந்திக்க நேரிடும். அதனால் நமது உடல் பலவீனமான நிலைக்கு தள்ளப்படும். சுடுநீரில் தைலத்தை கொஞ்சமாக அல்லது துளிகளாக அதிகமாக ஊற்றியோ ஆவி பிடித்தால் அது பவர் அதிகமாகி மூச்சு திணறலை ஏற்படுத்தக்கூடியது மட்டுமல்லாமல் உள்தொண்டையிலும் நுரையீரலிலும் வெந்து போகும் அளவுக்கு அது பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியது. அதனால் இந்த தைலங்கள் அது சுடுதண்ணியில் போட்டு ஆவி பிடிக்கிறதுக்கு ஏற்றது தானா என்று ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிக்கொள்ளுங்க. எனவே தயவு செய்து இனிமேல் எந்த தைலங்களையும் சுடுதண்ணீரில் ஊற்றி ஆவி பிடிக்க வேண்டாம். தைலங்களை உடல் உள்வலிகளுக்கு பயன்படுத்தலாம் என்று எழுதியிருந்தால் அல்லது மருத்துவ வைத்திய ஆலோசனையை பெற்று செய்யுங்க. இது நான் படித்ததில் இருந்து உங்களுக்கு சொன்னது. ஓகே, வாங்க பார்க்கலாம் நான் இன்றைக்கு எப்படி ஆவி பிடிக்க போகிறேன்னு சொல்லி. ஓகே, சட்டி ஒன்று ரெடி ஆயிடும். இயற்கையான பொருட்களை கொண்டு எப்படியும் பிடிக்கலாம்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். இது தேசிக்காய், புளிஞ்ச தேசிக்காய் கோது, தேயிலை ஒரு 2 தேக்கரண்டி அளவில் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ இருக்கிற பொருளை கொண்டு தான் செய்ய போகிறேன். ஆனால் ஆவி பிடிக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை நீங்கள் போடலாம் என்ன இருந்தாலும். இது மஞ்சள் தூளும் போட்டிருக்கிறேன். ஓகே, இப்போ இவ்வளத்தையும் வச்சு நான் திறந்தபடி ஆவி பிடிக்க இல்லை, இதை திறந்தபடி கொதிக்க வைக்க இல்லை, மூடி நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். பார்த்தீங்களா, திறக்க அந்த ஆவி வெளியில் வருது. அதே மாதிரி இப்போ மூடிட்டு திருப்பி எடுத்து ஆவி பிடிக்க போகிறேன். இது நான் செய்கிற ஒரு முறை. நீங்கள் கூட அப்படி செய்கிறனா செய்யுங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செய்ய. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.